பாத்தீங்கன்னா 20 rupees 30 rupees. ஆனா நம்ம கிட்ட வெறும் 9 rupeesக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஆமாங்க, கலெக்ஷன் பாருங்க எவ்வளவு கலர்ஸ் இருக்கு பாருங்க. நம்ம கிட்ட வந்து 125 plus கலர்ஸ் இருக்கு. நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் பல்கா தான் ஆர்டர் பிளேஸ் பண்ண முடியும். இது பாருங்க 80 centimeters பிளவுஸ் பீஸ். அங்க வெளிய மார்க்கெட் பிரைஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஆனா நம்ம கிட்ட வெறும் 12 rupeesல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. கலெக்ஷன் பாருங்க, சாரி பெட்டிகோட்ஸ் அங்க பாருங்க எவ்வளவு கலர்ஸ் இருக்கு. நீங்களே பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு வெறும் 49 rupeesல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. கலெக்ஷன் பாருங்க. சோ எது பர்ச்சேஸ் பண்ணாலும் சிங்கிள் பீஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ண முடியாதாங்க. நீங்க பர்ச்சேஸ் பண்ணனும்னா பல்கா தான் ஆர்டர் பிளேஸ் பண்ண முடியும். ஸ்டாக் பாருங்க எவ்வளவு இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஃபேக்டரி பிரைஸ்க்கே வருது. சோ சீக்கிரமா பல்கா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.